ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் ஜேகே பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் வண்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த வண்டியை பற்றி முழு விவரம் பார்ப்போம். ஸ்வராஜ் 735 XM 2010 மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா 39 ஹெச்பியில் வருது இந்த வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,45,000 சொல்லியிருக்காங்க. வண்டி ஓனர் வந்து நேரில் போனால் விலை அனுசரித்து வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டியில் இருக்குது வண்டி. 2 ஓனருங்க. என்ஜினு, கீர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து ஒரு 90 காசு கண்டிஷன்லேயும், ஃப்ரண்ட் வந்து ஒரு 70 காசு கண்டிஷன்லேயும் இருக்குது. எக்ஸ்ட்ரா பெட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டி இருக்குது. 3 நாசில் உள்ள வண்டிங்க. கிர்லஸ்கர் என்ஜின் உள்ள வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸ்வராஜ் 735 XM 2010 மாடலுங்க. ஹெச்பி வந்து 39 ஹெச்பியில் வருது. ரேட் வந்து 2,45,000 சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் விலை அனுசரித்து வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணிவிட்டு வேறு உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. கோயில்பட்டியில் இருக்க வண்டி. லொக்கேஷன் வந்து 2 ஓனருங்க. என்ஜின், கீர் பாக்ஸு, கிரவுண்ட்லாம் தெளிவாக இருக்குது. எந்த லீக்கேஜ் எதுவும் கிடையாது. சேர் ஓடாத வண்டி. விவசாயத்துக்கு மட்டும் ஓடின வண்டி. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பேக் டயர் வந்து ஒரு 90 காசு கண்டிஷன்லேயும், ஃப்ரண்ட் வந்து ஒரு 70 காசு கண்டிஷன்லேயும் இருக்குது. எக்ஸ்ட்ரா பெட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டி இருக்குது. வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. கால் பண்ணிவிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு எதுவும் தகவல் வேணுனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.